நிமிஷம் இருக்குங்க. ஒன்றும் இல்லை என்னன்னாக்கா இது முன்னாடியே வந்து நம்ம இந்த பாக்ஸை பிரித்து நம்ம ஒரு அன்பாக்சிங் மாரி தான் சொல்லிவிடுறோம்னா அது சின்ன மிஸ்டேக் ஆகிப்போச்சு. இந்த ஃபேனுங்கெல்லாம் ஆஃப் பண்ணதே வந்துட்டுனா அது பெரிய தப்பாக போச்சு. அதனால் வந்து குயிக்காக வந்து நான் வந்து என்ன இருக்குது என்ன ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஆல்ரெடி பிரித்து தான் வச்சுருக்கேன். அப்படியே டக்குன்னு அப்படியே அடிச்சு விட்றாங்க. முடிச்சிடுங்க. வெயிட். ஓகே, என்ன பண்ணுறது சூழ்நிலை. ஸோ பாக்ஸ் வந்து இவ்வளோ தான். ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம மெயினாக வந்து பார்க்க வேண்டியது பார்த்திங்கனாக்கா ஒரு 2 விஷயம் வந்து இதுக்கு இந்த ஃபுல் வாரண்டி கொடுத்துருக்காங்க. 3 விஷயம் வந்து மோட்ரு வாரண்டி கொடுத்துருக்கு. ஸ்பீடு வந்து பார்த்திங்கனாக்கா 17,000 ஆர்பிஎம்லேருந்து 20,000 ஆர்பிஎம் வரைக்கும் ஹை ஸ்பீடில் போகும். மற்றபடி 3 ஜாரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, 2 கைப்பிடி இருக்குது, 1 கைப்பிடி இல்லை. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அந்த பவர் கேபிள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா 550 வாட்ஸ் அப்படிங்கிறது கன்சியூம் பண்ணுறதுனால பவர் கேபிள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்கு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இதில் பெருசாக. ஒரு இதில் வந்து பார்த்திங்கனாக்கா யூசர் மேனுவல் ஆஸ் யூஷுவல் வந்து எல்லாத்துலேயும் கொடுக்குறது தான் இருக்குது. இதை நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்க வேண்டியது தான். ஏதாச்சும் ஃபால்ட்டுனாக்கா எங்கே வாங்கினீங்களோ அங்கே கொடுத்து இதை க்ளைம் பண்ணிக்க வேண்டியது. தட்ஸ் ஆல். நெக்ஸ்ட்டு இந்த மோட்ரு, இதுதான் மெயின் மேட்ரு தான். ஸோ இதோட பாடிலாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னுட்டு. இதுதான் 550 வாட்ஸ்க்குள்ள சைஸு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இதில். ஸோ இதோட மாடல் பேர் பட்டர்ஃப்ளை ஹேண்டி விக் 2 அப்படின்னு சொல்லி இதோட மாடல் பேர் இது. அவ்வளோதான். அந்த பிராண்ட் நேம் வந்து பட்டர்ஃப்ளை, மாடல் நேம் வந்து ஹேண்டி விக் 2. இது இதோட மாடல் நேம். 550 வாட்ஸ். இதில் கலர் வேரியண்ட் வந்து இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் நம்மக்கிட்ட வந்தது இந்த ஒரு கலர் தான் வந்திருக்கு. இருக்குன்னா நீங்கள் வேறு சாய்ஸ், உங்களுடைய விருப்பம், நீங்கள் வேறு ஏதாவது பார்த்துக்கலாம். எனக்கு ஒரே ஒரு கஷ்டம்தான் இல்லை, இந்த கேபிள் மட்டும் வந்து கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் நல்லா கொடுத்தா நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது. மற்றபடி ஓகே, எல்லாம் ஓகே தான், பர்ஃபெக்டாக இருக்குது. 3 ஸ்பீடு தான் சேம் எல்லா மிக்சர் கிரைண்டர்லேயும் வர மாதிரி 3 ஸ்பீடு 1 2 3 அப்படின்னு கொடுத்துருக்கு. ஒன்று ரிவர்ஸில் போட்டிங்கனாக்கா அந்த ஒரு குயிக் டைமில் வந்து அப்படி பண்ணுவோமே, அந்த இதுக்கோசம் அந்த ஒரு டைப் ஒன்று கொடுத்துருக்கு. வேறு என்ன இருக்குது இருக்குல்ல, ஒரு சின்னதாக ஒரு ஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்கு. அது எல்லாத்துலேயும் இருக்கும் தானே. ஃபுல்லாக வந்து ஸ்டக் ஆகிடுச்சுனாக்கா கிண்டி அந்த மாதிரி ஒரு ஸ்டிக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கு. ஸோ 3 கேப், இது 3த்துக்குமே வந்து 3 கேப் கொடுத்துருக்கு. பிளாஸ்டிக் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு போதுமான சைஸு, போதுமான அளவு இதில் எல்லாமே பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய ஃபுல் ஃபியூச்சர்ஸு. மற்றபடி இது நான் இன்னும் உங்களுக்கு ஜார் மட்டும் காட்டலன்னு தான், ஜாரையும் காட்டிடுறேன். இது பண்ணுங்க. டக்குன்னு முடிச்சு விட்ருவோம். ஏன்னா அடுத்து யாராவது வந்துட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது என்னால். அதுதான் எங்கள் பிரச்சனையே. ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜார் செட்டு. 3 ஜார் இருக்குது. இதை நான் ஒன்று வந்து கவர்லேருந்து எடுத்து காட்டிடுவோம். சின்னது இது, அதுக்கு அடுத்து இதுதான் பெரிய சைஸு. பிளைடு சிங்கிள் பிளைடு தான் கொடுத்துருக்கு. சரிங்களா? இதில் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் வந்து இது சிங்கிள் பிளைடு. அது அந்த ஸ்பீடுக்கு அடுத்த பிளைடு தான் கொடுப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. சிங்கிள் பிளைடு தான் கொடுத்துருக்கு. சேம் அதே மாதிரி தான் இதுலேயும் சிங்கிள் பிளேடு தான் இருக்குது. ஸோ இதுலேயும் அதே தான். 3 கப்புலேயுமே வந்து சிங்கிள் பிளேடு தான் கொடுத்துருக்கு. டபுள்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து இந்த டபுள் பிளேட்லாம் வேணுங்கிற மாதிரிலாம் வந்து அது வந்து இந்த 750 வாட்ஸில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஐ திங்க்
இது என்னோட கணிப்பு. 750 வாட்ஸ் மேலே இருக்குது. நாளைக்கு நான் அதை அன்பாக்ஸ் பண்ணி அதில் எப்படி இருக்குது என்னன்றத அதை ஒரு டைம் பார்த்துருவோம். ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாகணும் இல்லையா? அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது வீடியோ அப்படின்னு பார்த்துட்டு இதை வாங்கி யூஸ் பண்ணவங்களா இருந்தால் இதோடைய ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீழே கமெண்டில் வந்து கொஞ்சம் ஓகேவா, ஓகே இல்லையா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, அண்ட் இந்த பவர் கேபிள், ஸோ என்ன உங்களுக்கு மனசில் இருக்கோ அந்த ஃபீட்பேக்குன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்மளுடைய சேனலையும் கொஞ்சம் அப்படியே பாருங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு சில பல வேலைகளுக்கு இடையில் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம். நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நன்றி.